Hi, this is Shah from Shah Custom Paints. இப்போ ஒரு நியூ ஷிஃப்ட் வந்திருக்கு. இந்த ஷிஃப்ட்ல என்னென்ன ஒர்க் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். பாத்தீங்கன்னா அலாய் வீல் மாட்டியிருக்கோம். ஸோ இது டாப் எண்ட் வண்டி கிடையாது. ஸோ டாப் எண்ட் வண்டி இல்லாதனால நம்ம அலாய் வீல் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். சேம் 14 இன்ச்சஸ் டயருக்கே ஃபிட் ஆகிற மாதிரி ஒரிஜினல் அலாய் போட்டிருக்கோம் நம்ம. ப்ளஸ் இந்த வண்டிக்கு என்டையர் வண்டிக்கு செராமிக் கோட்டிங் பண்ணியிருக்கோம். இந்த செராமிக் கோட்டிங்னால என்ன ஆகும்னா ஃபியூச்சர் நம்ம செமி ஸ்கிராச்சஸ்லாம் ஆகாது, வாஷிங் மார்க்ஸ் சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ்லாம் ஆகாது, செமி ஸ்கிராச் ப்ரூஃப் இது. ஸோ நம்ம மொபைல் வாங்கி ஸ்கிராச் கார்டு ஓட்டுற மாதிரி இதே மாதிரி வெட் லுக்காக இருக்கும். வண்டி எப்பயுமே வந்து வாஷிங்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரொடெக்ஷன் லேயர். ப்ளஸ் இன்டீரியர் சீட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். சீட்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமைசேஷன் பண்ணியிருக்கோம். வண்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சீட் கவர் எல்லாமே போட்டிருக்கோம். ப்ளஸ் கீழே மேட் போட்டிருக்கோம். இந்த மேட் பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் இல்லாமல் என்டையர் மேட் போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபினிஷ் மாதிரியே இருக்கும். ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்கோம் வித் டச் ஸ்க்ரீனு. ஆடியோ சிஸ்டம் வித் கண்ட்ரோலர் பேனல், இதில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்கோம். ஸோ உங்கள் வண்டியும் இது மாதிரி பண்ணணும்னா ஷா கஸ்டம் பெயிண்ட்ஸ் வாங்க. தேங்க்யூ ஸோ மச், ஷா கஸ்டம் பெயிண்ட்ஸ்.